ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ஷேப் கீச்செயின் நேம் பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இந்த கீச்செயின் பார்த்தீங்கன்னா சென்டரில் நேம் இருக்குது. இதில் நீங்கள் நேம் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அப்புறம் வேறு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா, கீழே பேஸோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும் அப்படின்னா அதோட திக்னஸ் இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த பார்டரோட திக்னஸ் தான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதோட இந்த அகலம் பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு பண்ண முடியாது. ஆனால் திக்னஸ் ஹைட்டு மட்டும் பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பார்டரோட ஹைட்டும் இந்த லெட்டரோட ஹைட்டும் சேம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஹோல்ஸ் இதோட சைஸ் கீச்செயின் போடுவோம்ல, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ஹோல் சைஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இது டெம்ப்ளேட்டாக பார்த்திங்கன்னா இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு மெட்டர் கண்ட்ரோல்ஸ் அப்படிங்கிறதுல புதுசாக ஒரு டேப் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இதில் டிஃபால்ட்டாக வர இந்த இதை டெலீட் பண்ணியாச்சு. டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குற அந்த ஃபைலை பார்த்திங்கன்னா ட்ராக் பண்ணி மெட்டர் கண்ட்ரோல்ஸ் அப்படிங்கிற இந்த இதில் கொண்டாந்து இம்போர்ட் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இது கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கும் ஓப்பன் ஆகிறதுக்கு. டெம்ப்ளேட்டாக தான் கொடுத்துருக்கேன். இதில் இந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் நீங்கள் பண்ண வேண்டியது, உங்களுக்கு நேம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இதில் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற நேம் பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல், அப்புறம் எல்லாம் ஸ்மால் போட்டு சும்மா கிளிக் கொடுத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிக்கும். ஒவ்வொரு நேம் சேஞ்ச் பண்ணுறப்ப அதோட சைஸ் லென்த்தெல்லாம் மாறும்ல. இப்போ பார்த்திங்கன்னா இது மாறிக்கிச்சு, இங்கே வருது. அதனால் என்ன பண்ணலாம், ஃபாண்ட் சைஸை பார்த்திங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க. 34 கொடுத்துருக்கேன், நீங்கள் ஒரு 30 அப்படின்னு மாற்றினீங்கன்னா கரெக்டாக ஆகிக்கும். இன்னும் சின்னதாக வேணாலும் சின்னதாக ஆகிக்குங்க. இது ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா கீச்செயின் போடுறதுக்கான ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். அதோட சைஸ் 2 mm கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அது போடுதுன்னா அப்படியே விட்டுருங்க. இங்கே நான் இப்படி தான் இருக்கும். இப்படி பார்த்திங்கன்னா ஒரு ராடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த இடம் கட் ஆகிக்கும். எங்கனாலாம் அந்த ராடு இருக்குதோ அந்த இடம்லாம் கட் ஆகிக்கும். 2 mm போதும்னா விட்டுருங்க. இல்லை எனக்கு அந்த ஹோல்ஸ் வேணாம் அப்படின்னா 0 கொடுத்தீங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா காணாமல் போயிடும். ஓகே, இல்லை எனக்கு 3 mm தேவை அப்படின்னா 3 mm கொடுத்திங்கன்னா ஹோலோட சைஸ் பார்த்திங்கன்னா மாறிக்கோங்க. நான் கட்டானது இப்போ தெரியாது, எக்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா தெரியும். அடுத்து ஃபாண்ட்டோட சைஸ், அது சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது. இந்த டெக்ஸ்ட்டும் இந்த பார்டரும் ஹைட்டும் பார்த்திங்கன்னா சேமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். 3 mm அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அது ஒரு 1 mm கொடுத்திங்கன்னா டபுள் கலர் போட்டிங்கன்னா கரெக்டாகும். பேஸ் திக்னஸ் எவ்வளோ திக்கு வேணும் அப்படிங்கிற கீச்செயினுங்கிறது ஒரு 3 mm இருந்தால் நல்லாயிருக்கும். 3 mm கொடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இங்கே போய்ட்டு எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்திங்கன்னா இந்த கீச்செயின் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகும். டபுள் கலர் பிரிண்ட் பண்ணுறதுக்கான செட்டிங் உங்கள் பிரிண்டருக்கு எப்படியோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. கோர்ஸ் வாங்கினவங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மெத்தடும் சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி டெம்ப்ளேட்ஸ் ஜிப்ரஸ்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜிப்ரஸ்லையும் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் வாங்கினா இந்த மாதிரி அப்டேட் பண்ணணும்னா உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு தனியாக தேவைப்பட்டாலும் ஜிப்ரஸ் தனியாக இருக்குது. பிசினஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெம்ப்ளேட்ஸா வெப்சைட்டை போய் இதெல்லாம் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கிங்க. இல்லைன்னா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல வீடியோ உங்களுக்கு காத்துட்டு அப்படின்னா ஓகேங்களா? ஃபிளிப் நேம்லாம் பார்த்தீங்கன்னா நேம் என்டர் பண்ண உடனே வெப்சைட் மட்டும் செக் பண்ணி ஃபாண்ட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டெம்ப்ளேட்டில் கொண்டாட முடியல. அடுத்த அப்டேட்டில் பார்க்குறேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா கிடச்சிக்கிச்சு. நேம் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி சைஸ் எல்லாம் செட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, தேங்க்யூ.